ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அப்னாஸ் டைரி. நம்ம சேனலில் இன்றைக்கி சளிக்கும் இருமலுக்கும் மருந்தாக பயன்படக்கூடிய தூதுவளையை வச்சு ஒரு ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரசம் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 6-7 பூண்டு பல், நல்லா கழுவி சுத்தம் பண்ணால் ஒரு கைப்பிடி தூதுவளை, இது எல்லாத்தையும் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாயை அடுப்பில் வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். தாளிக்கிறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, அடுத்து ஒரு 7-8 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அடுத்து வரமிளகாய் 2, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி, இது 2ஐயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, தூதுவளையெல்லாம் சேர்த்து அதையும் இதோட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த இலை வேகணும், அதனால் நல்லா வதக்கிக்கலாம். அதிகபட்சம் ஒரு 3 நிமிஷம் வதக்கினாலே போதும், இலை நல்லா வெந்துடும். அடுத்து இதுக்கு முன்னாடி நான் ஒரு குட்டி லெமன் சைஸ் புளி எடுத்து ஊற வச்சுருந்தேன், அதுலேருந்து தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் அடிஷ்னலாக தண்ணி தேவைப்பட்டாலும் இதில் சேர்த்துக்கலாம். கடைசியாக இதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ரசம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே எடுத்துக்கலாம். முக்கியமாக குழந்தைங்களுக்கு சளி பிரச்சனை இந்த மழை சீசனில் அதிகமாக இருக்கும், அவங்களுக்கு இந்த ரசம் வச்சு கொடுக்கலாம். இது சாதாரண ரசம் மாதிரி தான் இருக்கும், எந்த வித்தியாசமும் தெரியாது. அதனால் குழந்தைங்களை ஏமாற்றி இதை கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரசம் கொதிச்சுட்டு ஒரு கொதியோட ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் ரசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.